let's welcome to Chennai Food Vlogs. நான் உங்க பார்த்தி. இன்னைக்கு நாம என்ன பண்ண போறோம்? ஃபுட் சேலஞ்ச். அதாவது 1 kg ஃப்ரைட் ரைஸ், கொஞ்சம் மட்டன் சூப், அப்புறம் சிக்கன் 65 சாப்பிட போறோம். இது 10 நிமிஷத்துக்குள்ள இல்ல 5 மினிட்ஸ்க்குள்ள முடிக்கலாம் சேலஞ்ச். எவ்வளவு நேரத்துல முடிக்கிறேன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோவுல போலாம். 3, 2, 1. ரெடியா? சாப்பிடலாம் வாங்க. கொஞ்ச நேரம் போகணும். சூப் நல்லா இருக்கு. ஃப்ரைட் ரைஸ், சிக்கன் 65 மாடி. முடிச்சிட்டாங்க. 341க்கு முடிச்சிட்டாங்க. ஃப்ரைட் ரைஸ் கொஞ்சம் கூட இல்லை, சூப்பும் காலி, சிக்கன் 65 காலிங்க. நம்ம பிரேக் ரெக்கார்ட் 341ல முடிச்சிருக்கோம். 3 minutes 41 செகண்டில். இதுதான் நம்மளோட ரெக்கார்டு. பார்ப்போம். அதில் தொடர்ந்து பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் பட்டனையும் அமைக்கிடுங்க. முக்கியமாக எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். Until then, from Chennai Food Vlogs, நான் உங்க பார்த்தி. அடுத்த ஒரு நல்ல வீடியோல நம்ம உங்களை பார்க்கலாம். பாய்.